பசங்களோட லைஃப்ல மறக்க முடியாதுன்னு பார்த்தா கிரிக்கெட் மட்டும்தான். அதை பத்தி ஒரு சின்ன இது அதை பத்தி சண்டே ஸ்கூல்ல ஒரு பிளே கிரவுண்டுக்கு போனா எப்படி இருக்கும். நானாச்சும் மற்ற நாளாச்சும் பிளே கிரவுண்டுக்கு போனா போயிட்டு வந்து தோட்டத்தை அடிப்பாரு. சண்டே ஸ்கூல் மட்டும் தான் ஃப்ரீயா இருக்கும். அதை பத்தி ஒரு சின்ன கவிதை. பாதி தூக்கத்து சூரியனை கூட்டிக் கொண்டு 7:30க்கு பள்ளிக்கூட செல்வோம். வியந்து பார்க்கும் பள்ளிக்கூட கேட். காய்ந்த சருகுகள் பஞ்சு மெத்தையாய் கூட்டி பெருகுகள் என்று கட்டளையிட தலைமாசிரியர் இல்லை. கைலி ஷார்ட்ஸ் லோயர் என்ன விருப்பமான உடை. கண்டிக்க உடற்கல்வி ஆசிரியர் இல்லை. கிரிக்கெட் வாலிபால் கபடி என்று வகுப்பு பாடுதிட்டம் போடப்பட்டது. சேர்ஸ் கேர்ள்ஸை ஆடுகிறது. நாவல் மரமும் சப்போட்டா மரமும். பாப்கார்னாய் பழங்களை கொத்தி தின்று கீச்சு கீச்சு என்று ஆர்வம் செய்கிறது ஆடியன்ஸ் சிட்டுக்குருவி. உணவு இடைவேளை எதுவும் இல்லை. தண்ணீர் இடைவேளை உண்டு. அவர்களின் சௌகரியத்திற்கு ஏற்றாற்போல். சாக்பீஸ் இல்லா கருமலுக விரல்கள் கூட்டி கழுத்தில் என்ன ரன்னை கணக்கிடுகிறோம். பூஜ்யம் ஆகிய காகிதம் வேடிக்கை பார்க்கிறது. என்ன ரன் எடுக்கிறான் என்று. டக்கப் ஆகி வெளியேறுகையில் சத்துணவு அடுப்பு கெக்கப்ப என்று சிரித்துக் கொண்டிருக்கிறது. கைத்தட்டி உற்சாகப்படுத்துகையில் தீபா மிஸ் ஞாபகம் வருகிறார். அழகான மிஸ். கணக்கு வாத்தியார் வருகிறார். உச்சி மண்டில் சூரியன் கத்திரை வெயில். விளையாட்டில் சகுனி வருவான் சில சமயம். கண்டுபிடிக்க கிருஷ்ணன் இல்லை. கிளாஸ் லீடர் நினைவுக்கு வந்தான். மேகத்தின் வண்ண உருமாற்றம். வெள்ளை கருப்பு நீளம் வேண்டாம். டேப் பண்ணித வகுப்பை பெண்கள் கண்முன் வருகிறார்கள். யாருக்கும் பாதகமில்லாமல் ஸ்பாட் பிக்சிங் செய்கிறது. ஆங்கேயே கட்டப்பட்ட சோறும் சிறுதாய் முடித்த மரங்களும். கிழக்கில் உதித்து மேற்கில் மறைவான் சூரியன். சிறு வயதில் படித்தது உண்மை நான் அனுபவத்தில் தெரிந்து கொண்டோம். 10A அரசு பிரிந்து ஆர்ன அடித்து செல்கையில் நேரமானதை அறிந்து கொண்டோம். வீடு அடையும் குருவிகளை நாங்கள் வெளியேறுகையில் பள்ளிக்கூட கேட்டும் காய்ந்து சிறங்கும். நக்கலாய் சிரிக்கிறது. நாளை மண்டே என்று. ரெண்டாவது இது ஆல்ரெடி வாசிச்சுட்டேன். இது நாயாய் எழுதுன கிறுக்கல்ல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிறுக்கல் இது மட்டும்தான். அடுத்த புயலில் ஜோடி குருஸ் பறந்து கொண்டிருந்தார். கனமழை தாங்க முடியாமல் சிங்காரம் நடுங்கி கொண்டிருந்தார். மழை பெய்த இடங்களை பார்வையிட நீரில் படகு சாவரம் செய்கிறார் எஸ் ராமகிருஷ்ணன். தேங்கிய மழைநீர் குருதி படிந்த வேலராமூர்த்தியை கழுவி கொண்டனர். கண்ணதாசன் முதல் நாம் முத்துக்குமார் கவிதைகள் எல்லாம் மரக்கிளையில் தற்கொலை செய்து கொண்டனர். வண்ண நிலவன் டி ஜானகிராமன் போன்றவர்களுக்கு மேல் சட்டை இல்லாததால் ஒரே புழுக்கம். காதலால் வாழ்ந்த தபுசங்கரை சுற்றி தீண்டாமை வறுமை பசி என சூழ்ந்து கொண்டனர். ஆல்பர்ட் காமியூ சார்லஸ் டிக்கன்ஸ் ஷேக்ஸ்பியரை தப்பிச் செல்ல நினைக்கையில் மொத்தமா சாக்கு பையில் நுழைத்து கட்டினார். மழை பெய்த இறைவில் பழைய புத்தக கடைக்காரர். தேங்க்யூ.